ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு மை சேனல். இப்படி ஒரு ரம்மியமான மாலை பொழுதில் மாலை மங்குற நேரத்தில் ட்ராவல் பண்ணுறதை விரும்புகிற ஒருத்தராக நீங்கள் அப்படியா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அடிவானம் சிவந்து போகிற நேரத்தில், இந்த மாதிரி ஒரு மழைக்கால நேரத்தில் இந்த மாதிரி மனசுக்கு பிடிச்சவங்களோட ஒரு ரைட் போகிறதுன்றது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அழகான விஷயம். இறைவன் கொடுத்த வரம், அது ஒரு அரட்கொடைங்கிறத அடிக்கடி இந்த வயலும் வானமும் சாட்சி சொல்லிக்கிட்டே இருக்கு. எல்லாம் அவன் வரைந்த ஓவியம். இயற்கையில் லயித்து போய் தன்னையே மறக்கடிக்கக்கூடிய அளவுக்கான ஆற்றல் இந்த இயற்கைக்கு இருக்கு. அடிக்கடி எனக்குள்ள வர சின்ன சின்ன சிறுபிள்ளைத்தனங்களில் ஒன்று தான் இந்த மாதிரி ஒரு வயல்வெளியில் நட்ட நடுவில் இருக்கிற பரனில் உட்காந்து ஒரு இஞ்சி பிளேண்டி குடிக்கணுன்ற ரொம்ப நாள் ஆசையை இன்னைக்கு தீர்த்துடலாமே அப்படின்னு தான் இன்னைக்கு இந்த வட்ட கடைக்கு வந்திருக்கோம். வானம் குதிவதிலும் உன்னை தொடுவதிலும் காதல் வந்திருந்து கானம் உறைந்து பாடும் மௌன பிறவெளியில் ஒரு கானம் வளர்த்திருந்து இதயம் பிரித்திருந்து நான் இயற்கையில் திளைத்திருந்து சிட்டுக்குருவி ஒன்று ஸ்நேக பார்வை கொண்டு வட்டப்பாறை என்னை வாவா என்றது. கிச்சு கீச் என்றால் கிட்டவா என்றால் பேச்சு எதுவும் இன்றி பிரியமா என்றால் கிச்சு கீச். Let's sing it closer closer so we feel words can never ever get how my love for is late. ஒற்றை சிறு குருவி நடத்தும் போரங்க நாடகத்தில் சற்றே திடத்திருந்தே. Keech keech, let's sing it closer closer so we feel words can never ever get how my love for you is late. Oh my sweet little buddy, how you make my heart beat go so low. சற்றே திடத்திருந்தே. சில நேரங்களில் சின்ன சின்ன ஆசை கூட பெரிய பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி தான் என்னோட பக்கெட் லிஸ்ட்டில் நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற சின்ன சின்ன ஆசைகளில் இன்றைக்கி ஒன்று நான் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தை நான் பண்ணினதுனால இன்றைக்கி உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சின்ன சின்ன விஷயமா இருந்தால் கூட நீங்களும் அதை பண்ணினீங்க அப்படின்னா ரொம்பவே அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். The day was so good. ஸோ இந்த நாளை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஆக்குறதுக்காக அட்டப்பழம் ஹாஃப் மூன் ரெசார்ட்டுக்கு டின்னருக்கு போகலாம் அப்படின்னு தான் இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ நோ வி ஆர் ஹியர் இன் அட்டப்பழம் ஹாஃப் மூன் ரெசார்ட். ஸோ இந்த ரெசார்ட் பார்த்தீங்கன்னா சீ ஃபுட்டுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். உங்களுக்கு நல்லாவே ஒரு டேஸ்டியான சீ ஃபுட்ஸை டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக இந்த பிளேஸை சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் பாபிக்குலேருந்து எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக சீ ஃபுட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கல்முனை டு அக்கறை பார்த்து நான் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸில் நாசிகுரம் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது ரொம்ப டேஸ்டியில் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா நான் ஹாஃப் மூனில் டேஸ்ட் பண்ணினது. அப்புறம் அக்கறை பார்த்து ஏஷியன் செஃப், இந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்லேயுமே பெஸ்ட்டான நாசிகுரம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆனால் இன்றைக்கி நாள் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நல்லாவே டிசப்பாயிண்ட்டான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஆல்ரெடி போக முன்னுமே இவங்களுக்கு கால் பண்ணி இன்றைக்கி வந்து ஃபிஷ் பாபிக்கு அப்புறம் வந்து நாசிக்ரான் வந்து அவைலபிளாக அப்படின்னு கேட்டேன். ஸோ அவங்களும் ஓகே நீங்கள் வந்தால் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால தான் நான் வந்து இங்கே போனேன். பட் போனதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா 10 மினிட்ஸ் மாதிரி வெயிட் பண்ணதுக்கப்புறமா தான் சொன்னாங்க இன்றைக்கி வந்து பாபிக்கு வந்து அவைலபிள் இல்லை அப்படின்னு. ஓகே அப்போ ரைஸ் எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா நாசிக்ரானும் இன்றைக்கி அவைலபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் கொஞ்சம் கடுப்பாகிட்டேன். இந்த மாதிரி இன்கன்வீனியன்ஸான சிச்சுவேஷன்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆஸ் அ கஸ்டமராக நான் வந்து இந்த ரெசார்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து கால் பண்ணிவிட்டு கேட்டுட்டு போனேன். ஸோ அந்த நேரமே அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்ணியிருக்க தேவை இருந்திருக்காது. ஸோ இட்ஸ் ஓகே பரவாயில்ல. இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா அரவுண்ட் 10 o'clock ஆகுது. ஸோ இதுக்கப்புறமா இன்னும் எங்கேயாச்சும் வேறு பிளேஸ் தேடி அங்கே வந்து அவைலபிள் இல்லை அப்படின்னா அந்த சிச்சுவேஷன் வந்து ரொம்ப வேர்ஸ்ட்டாக போயிடும் இல்லையா. ஸோ அதனால தான் நான் இதை சொல்லிக்க விரும்புகிறேன். ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஷவர்மா கிங்குக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஷவர்மா கிங் வந்து ஒரு A கிரேட் ரெஸ்டாரண்ட். இங்கே ஃபுட் வந்து டேஸ்டியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவ்வளோ நீட்டாக இன்டீரியர் டிசைனிங் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய டைம் வந்து நான் ஷவர்மா கிங் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து அது ரொம்பவே பக்கத்தில் இருக்கிறதுனால ஈஸியாக வந்து எனக்கு வந்து ஹோம் டெலிவரி பண்ணிடுவாங்க, அதுவும் ஃப்ரீயாக பண்ணிடுவாங்க அப்படின்ற ரீசன்னால அடிக்கடி வந்து நான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன். About you, they get worse when I'm without you. Does that mean that I'm going to hell? Or are you thinking them as well? Whoa. When I'm lonely, all the corners of my mind start racing. Things that should be kept in the basement, spend my time trying to erase them. But when you hold me in the fantasy, it's so convincing. I shouldn't think the things I'm thinking, but now I've gone and let them sink in. The more that I push them away, the more that you're stuck in my brain, the more I mentally undress. I confess, I get dirty thoughts about you, they get worse when I'm without you. Does that mean that I'm going to hell? Or are you thinking them as well? அழகான குட்டி கிளே பாட்டில் கடாய் கொடுத்துருக்காங்க. ஸோ க்யூட். ஸோ அது கூடவே சாப்பிட்றதுக்கு நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். பட்டர் நானுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா கடாய் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன். எனக்கு வந்து பீஃப் அவ்வளோன்னு பிடிக்காது, நான் எப்போவுமே சிக்கன் லவர் தான். ஷவர்மா கிங்கை பொறுத்த வரைக்குமே மற்ற ரெஸ்டாரண்ட்டை விட இங்கே வந்து ஃபுட்டு அவங்க எந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப சூப்பராக ப்ரெசன்டேஷன் இருக்கும். ஸோ அது பார்க்குறப்பவே நமக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னு டெம்டிங் ஆகிற அளவுக்கு வந்து ப்ரெசன்டேஷன் வந்து ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. இந்த க்ளே பாட் சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லைனா பார்த்தீங்கன்னா பாபிக்யூ ஆர்டர் பண்ணால் கூட அதையும் அழகான முறையில் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே உண்மையிலே அதோட குவாலிட்டியை இன்னும் வந்து கூட்டிக்கிட்டே போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே வந்து பீட்ஸா அப்புறம் ஷவர்மா இதெல்லாம் கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆல்ரெடி நான் நிறைய தடவை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். பாபிக்யூ கூட உண்மையிலேயே நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. நான் எதிர்பார்த்த மாதிரி நல்லா டேஸ்டியாக அந்த ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா அதில் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. About you, they get worse when I'm without you. Does that mean that I'm going to hell? Or are you thinking them as well? Whoa. When I'm lonely, all the corners of my mind start racing. Things that should be kept in the basement, spend my time trying to erase them. But when you hold me in the fantasy, it's so convincing. I shouldn't think the things I'm thinking, but now I've gone and let them sink in. The more that I push them away, the more that you're stuck in my brain. ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் அப்படி இல்லைன்னா ஒரு டின்னர் அவுட் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ இதோட இன்டீரியராக இருக்கட்டும் இல்லை கபானா சிஸ்டமாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆல்சோ இங்கே வந்து கார்ட் பேமெண்ட் கூட அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி சர்வீஸ் கூட அவைலபிளாக இருக்குது, இல்லைனா டேக்அவே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபுளான ஒரு நல்ல ஒரு பிளேஸ் தான். ஸோ ஷவர்மா கிங்கோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் சப் தான். ஸோ இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அதே மாதிரி ரொம்ப சீஸியாக இருக்கும். யஸ்லினு கூட ரொம்ப ஃபேவரட் அப்படின்றதுனால நான் வந்து இதை டேக்அவே பண்ணிட்டேன். நிறைய தடவை நான் வந்து எஸ்கேல நிறைய ஃபுட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் வந்து ஒரு 10 மினிட்ஸ்லேயே டெலிவர் பண்ணிவிடுவாங்க. உண்மையிலேயே அது ஒரு பெஸ்ட்டான சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவேன். இது
வரைக்கும் நீங்கள் வந்து ஷவர்மா கிங்கில் ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பையனும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், அதே மாதிரி கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. I get dirty thoughts about you. They get worse when I'm without you. Just tell லைக் me பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு இருக்கு. கீப் சப்போர்ட்டிங் us and keep loving us. Bye bye. Take care.